Audio Jungle. Hi friends, நான் உங்க கனிஷா கிட்ட பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல சளியை விரட்டுற கசாயம் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். கசாயம் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். கற்பூரவள்ளி, சீரகம், மிளகு, வேப்பிலை, கருந்துளசி, சாதா துளசி, சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கேன். இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே எங்கள் வீட்டில் தோட்டம் இருக்குது, அதுலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் இது அந்த இலையெல்லாம் நான் 3 times எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி, மிளகு, சீரகம் நல்லா அம்மியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளாஸில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், 2 கிளாஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் இண்டக்ஷன் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும் இல்லையா, 1 கிளாஸ் வர வரையும் கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இண்டக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கசாயம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை சூடு ஆறின பிறகு நான் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சும்மா ஜல்லிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம், வீட்டில் நீங்கள் சிம்பிளாக கசாயம் ரெடி பண்ணி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இது கசப்பாக இருந்ததுன்னா நாட்டு சக்கரை இல்லை ஹனி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கசப்பு தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.